இன்னைக்கு ஒருத்தன் மாட்டினான், இந்த வரேன். ப்ரோ எதுவும் சொல்ல தெரியல, நான் பார்த்துட்டேன் ப்ரோ. வண்டி இன்ஜின் போயிடுச்சு, செயின் போயிட்டு மாற்றி ஆகணும், 2 வீலு கண்டோம், இண்டிகேட்டரும் மாற்றணும், பேட்டரியே மாற்றி ஆகணும் ப்ரோ. வண்டி உன் கை கிடைக்கிறதுக்கு 1 வீக் ஆகும். ஏன்னா கஸ்டமர் ரொம்ப பேர் இருக்காங்க, அதனால தான். இங்கே வாங்க, நானே வண்டி பஞ்சர் ஆச்சு நேற்று வந்து விட்டு வச்சுக்கிறேன். இதில் இன்ஜின் போயிடுச்சான், இண்டிகேட்டர் போயிடுச்சான், டயரை கட்டிட்டு பஞ்சர் போடுறான். என்ன கனவு கண்டாயோ சாமி.